யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுக்காக வந்து நான் நிறைய ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன். ஆஃபர் வந்து நிறைய வந்துச்சு. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. கொஞ்ச நாளாக வந்து என்னால் ஃபோட்டோ கூட போஸ்ட் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். இப்போ இருந்து நான் வந்து உங்களுக்காக முடிஞ்ச வரைக்கும் வந்து ஃபோட்டோஸும் வீடியோஸும் வந்து நம்ம பண்ணுறத அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து இந்த ப்ளவுஸ் பற்றி என்னன்னு சொல்கிறேன். இது வந்து நம்மளோட கஸ்டமரோட ரிசப்ஷன் சாரீ. அவங்க வந்துட்டு ரொம்ப கிராண்டாக வேண்டாம், மைல்டாக இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு, சாரீ வந்துட்டு ஃபுல்லாக பிங்க் கலரு, க்ரீன் வந்து கான்ட்ராஸ்டாக சில்க் காட்டன் எடுத்து ஒர்க் பண்ணியிருக்கோம். போட் நெக் கொடுத்துட்டு பேக் சைடில் வந்து ரெயின் ட்ராப்பில் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வந்து நெட்டு பீஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம். நெக்கில் வந்து பெரிய பார்டர்லாம் எதுவும் பண்ணலை. ஃபுல்லாக வந்துட்டு ஜர்தோசியில் ரிங் நாட்டும் ஃப்ரெஞ்ச் நாட்டுன்னு போட்டு ரிச் லுக்கில் ஒர்க் பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லாக வந்துட்டு ஜர்தோசி யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா 3/4 ஸ்லீவு. ஸ்லீவில் மட்டும் நான் வந்துட்டு ஒரு பார்டர் வந்து வச்சுருக்கோம். இந்த ஸ்லீவ்லையும் வந்துட்டு ஒரு ஓவல் ஷேப்பில் நம்ம வந்து நெட்டு பீஸ் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டுக்கும் வந்து போட் நெக்கே போதும்னு கேட்டிருந்தாங்க. அதனால ஃப்ரண்ட்டில் சிங்கிள் சைடு ஒர்க் பண்ணாமல் நான் டபுள் சைடுமே என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட் வந்துட்டு பிரின்சஸ் லைன் கொடுத்துருக்கேன். பிரின்சஸ் லைனும் ஃப்ரண்ட் ஓப்பனும் பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.